இங்கே பாருங்கள், அந்த வெட்டி போட்ட காயெல்லாம் வந்து இங்கே இப்போ அந்த தேங்காயை பார்த்தா நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்லாம் எடுத்து. இன்னும் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் என்னால குடத்துலேருந்து கிண்ணில ஊற்றி கிண்ணிலேருந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படின்னா தேங்காய் பிளந்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 தேங்காய் இருக்குது. இதில் தேங்காயை பறித்து 3 மாதம் ஆகிடுச்சி. 3 மாதமாக வீட்டில் அடைச்சி போட்டுருந்தோம். நல்லா நெத்து பதமாகிடுச்சு, நல்லா முத்தி ஆயிடுச்சு தேங்காய். இந்த தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம தயாரிக்கிறதுக்காக உடச்சிட்ருக்கோம். பாருங்க, இதை வந்து உடச்சி பொழந்து போட்டுட்ருக்காங்க. இதை நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு அந்த தேங்காய் பயிரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் ஆடிட்டு வரணும். இங்கே பாருங்கள், அந்த வெட்டி போட்ட காயெல்லாம் வந்து இங்கே காய வச்சுருக்கோம் வெயிலில். நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கத்தி வச்சு அந்த தேங்காயெல்லாம் கீறி எடுத்துடணும் வெளியில். அதுக்கப்புறம் அதையும் நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போய்ட்டு தேங்காய் எண்ணெயை வந்து தயாரிக்கணும். எண்ணெயை ஆடிட்டு வரணும். இதில் ஒரு 100 தேங்காய்க்கு மேலே இருக்கும். போடு, நான் தான் இதுலேயே அங்கே கிழக்க வச்சு தேங்காய் வெட்டிட்டு இருக்கும்போது கீழே விழுந்த தேங்காயெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து ஒரு சாக்கை விரித்து போட்டு அதில் மேலே காய வச்சுருக்காங்க. காய வச்ச தேங்காய் எல்லாத்தையும் இப்போ கீணிட்டுருக்காங்க. திருப்புளி வச்சு கீண்டுறாங்க. ஏன்னா ரொம்ப காஞ்சதுனால திருப்புளி வச்சு தான் கீண முடியும். அதனால் நம்ம அடை வச்சோம் பாருங்க, அந்த கோழி தான் இது. வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் ஆயிடுச்சு. அதனால தான் கோழி குஞ்செல்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து தயாரிக்கிறது வந்து ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. ஃபஸ்ட்டு மரத்துலட்டு முத்தின தேங்காயெல்லாம் இறக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கணும். எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்து தேங்காயெல்லாம் முத்தின தேங்காயெல்லாம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொழக்கணும். 2ஆக பொழந்து தேங்காயை வந்து நல்லா காய வச்சு கீனி எடுத்து அதுக்கப்புறம் இந்த கீனினா தான் 2 நாள் நல்லா காய வைக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் வந்து செக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு ஆட்டணும். இந்த தேங்காயை வந்து அதுக்கு வந்து வாசனைக்காக என்னென்ன சேர்க்கணும்னா ஏலக்காய், எலுமிச்சம்பழம், இது 2ஐயும் சேர்த்து இதை வந்து அரைச்சிட்டு வரணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 20 லிட்ரு 30 லிட்ரு எங்களுக்கு வந்து 30 லிட்ரு 20 லிட்ரு எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் விற்க போனாக்க அவ்வளோக்கா யாரும் வாங்கவும் மாட்டாங்க. எல்லோரும் போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிக்கிறாங்க அந்த பாட்டில் எண்ணெயை. இதுதான் வந்து விவசாயிகளோட நிலைமை. இப்போ அந்த தேங்காயை பார்த்தா நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்லாம் எடுத்து. இன்னும் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் கடித்து நம்ம சாப்பிட்டோம்னா அப்படியே எண்ணெயாக ஒழுவும். அந்தளவுக்கு நல்லா காஞ்சி போயிடும். ஒரு தேங்காய் எடுத்து இப்போ நான் சாப்பிட போகிறேன். அதுவும் இல்லாமல் இந்த தேங்காய் வந்து பச்சை காயாக வெட்டியிருந்தோம்னா அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி ஏகப்பட்ட தண்ணி கிடைக்கும். 10-15 லிட்டர் கிடைக்கும். குடம் ஃபுல்லாக எண்ணெய். இப்போ 25 லிட்டரு தேங்காய் எண்ணெய் இருக்குது. அந்த 25 லிட்டரு தேங்காய் எண்ணெயும் வீட்டுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதியெல்லாம் விற்கிறதுக்கு இப்போ அளந்துட்டுருக்கோம். வர ஊற்றி விடுவீங்களா? இல்லை நான் ஊற்றுட்டுமா? இரு 1 லிட்ரு 200 ரூபா. இந்த காமெடியெல்லாம் எடுத்து விடுவாமா? வைமாமா அப்படியே என்னால குடத்துலேருந்து கிண்ணில ஊற்றுறீங்க, கிண்ணிலேருந்து வட்டாயில் ஊற்றுறீங்க, மறுபடியும் குடத்துல ஊற்றுறீங்க. என்னால 3லையுமே மாற்றி ஊற்றிட்டே இருக்கீங்க. இப்போ மறுபடியும் இதை எடுத்து கீழே போடுறீங்க.
வரேன் வரேன். வாவ் 3 தானே ஊற்றிருக்கு. அது என்ன 100 ml குண்டாது? அப்புறம் 50. விளையாண்டுட்டு கொண்டிருக்க